இந்தியாவின் டெல்லியில் உள்ள பண்டிட் தீன்தயாள் உபாத்தியாய மண்டபத்தில் நடைபெற்று வரும் UISF யோகா அமைப்பின் 4வது உலக யோகா கிண்ண போட்டிகளில் இலங்கை அணி சர்வதேச ரீதியில் பெரும் சாதனையை படைத்துள்ளது. இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளின்படி இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சென்ற அணியில் 5 வீரர்கள் வெவ்வேறு வயது பிரிவுகளில் தங்கப்பதக்கங்களை வென்று சர்வதேச அரங்கில் இலங்கையின் நாமத்தை பொறித்துள்ளனர். இதற்கமைய தங்கப்பதக்கம் வென்ற சாதனையாளர்களாக எஸ்காவின் 6 தொடக்கம் 7 வயதிற்குட்பட்ட ஆண்கள் பிரிவிலும், பி தினுக்சன் 9 தொடக்கம் 11 வயதிற்குட்பட்ட ஆண்கள் பிரிவிலும், கே மதுமிதா 11 தொடக்கம் 12 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவிலும், எல் சக்ஷா 13 தொடக்கம் 15 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவிலும், ஆர் தனுஷியா 19 தொடக்கம் 21 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவிலும் தங்க பதக்கங்களை வென்று பாராட்டுகளை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.